ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா நல்லா சூப்பராக ஒரு எக் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது எண்ணெய் காயட்டும். நான் ஒரு 5 முட்டை நல்லா வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். இப்போ இந்த எண்ணெயில் தனி மிளகாத்தூளும் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்து இதை நம்ம நல்லா கலந்துக்கலாம். இந்த எண்ணெயில் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு உரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முட்டையை இந்த எண்ணெயிலே சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், முட்டையை இந்த எண்ணெயில் சேர்த்துட்டேன். இந்த எண்ணெயிலே வச்சு நல்லா கலந்து கொடுத்தோன்னா முட்டை நல்லா ஃப்ரை ஆகிடும். இப்போ பாருங்கள், இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ நம்ம அதே எண்ணெயில் நல்லா ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2 தக்காளி மிக்சியில் நல்லா அடித்து வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் இதோடு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா நம்ம வதக்கிக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம இதில் தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கணும். நான் இங்கே பாருங்கள், ஒரு ஸ்பூன் ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கறி மசாலா, அப்புறம் ஜீரகத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயிலே இது நல்லா வதங்கணும். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம இதோடு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு நல்லா இதை கலந்துட்டு இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து இது ஒரு கொதி வரட்டும். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது இந்த எக் கிரேவி சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முட்டையை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியை இதோடு தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோன்னா நம்மளோட எக் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம மிளகாய் கிள்ளி சாம்பார் வச்சுருக்கேன். வாங்க சாதம் பரிமாறிக்கலாம். இங்கே பாருங்கள், மிளகாய் கிள்ளி சாம்பார், எக் கிரேவி, சிக்கன் கிரேவி பண்ணியிருக்கேங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டோட லன்ச். உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.